ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா, ஆஸ்திரேலியாவில் நம்ம வீட்டு பக்கத்துலேயே வாக்கிங் போகிற பிளேஸில் ஒரு வீட்டுக்கு முன்னாடி ரோட்டு பக்கத்துலேயே ஒரு ப்ளம்ஸ் ட்ரீ இருக்குது பாருங்கள். இதில் அவ்வளோ அழகாக நிறைய கொலையாக நல்ல காய்ச்சி வச்சுருக்கு. ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். அது ரோட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது, ஆனால் யாருமே பறிக்க மாட்டாங்க. நிறைய காய்ச்சிருக்கு, கீழே நிறைய தொழிஞ்சு கிடக்குது, யாரும் பறிச்சுட்டு போக மாட்டாங்க. ஆனால் வந்து குருவியெல்லாம் சாப்பிடுது. அப்படியே சைலண்டாக இருக்கும், குருவி சத்தமாக கேட்டுட்ருக்கும். நம்ம வாக்கிங் போகும்போது குருவியெல்லாம் நல்லா சாப்பிடுது. ஸோ இப்போ வந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. கரெக்டாக அந்த திராட்சை பழம் மாதிரியே நிறைய கொலையாக நிறைய காய்ச்சிட்ருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. தேங்க்யூ. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.